ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஆட் மை சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இப்போ நான் எங்கே போகிறேன் ரெடியாக இங்கே பாருங்கள், ஹேண்ட்பேக்லாம் மாட்டிட்டு எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இனிமேல் வரதை பனிக்காலம் குளிரும், நம்மளால் துணிலாம் துவைக்க முடியாததுனால சரி போயிட்டு பார்த்துன்னு வரலான்ட்டு நான் கிளம்பியிருக்கேங்க. தினேஷ் அப்பா பார்த்துட்டு இருக்காரு வாஷிங் மிஷின். கடைக்கு ஒரு அளவு வழியாக பார்த்தோம். ஆனால் எனக்கு எதுவுமே பிடிக்கல. இங்கே பாருங்கள், பின்னாடி ஃபுல்லாக ஏசி தான் இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். டிவியில் லைவாக ஆஸ்திரேலியா வெர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் பண்ணிடுது. செம்மையாக இருக்குதுங்க. மணி சார் அங்கே நின்று அவர் ஏதோ ஐபேட் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டு பேசிக்கிறாரு. நான் அப்படியே நைஸாக வந்துட்டேன். மணி சார் பாருங்களா, வாஷிங் மிஷின் பார்க்கலான்னு சொல்லிட்டு டீ வாங்கி கொடுத்துட்டாரு. அவர் டீ குடிக்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு சமோசா ஒரு வாய் கச்சி சாப்பிட்டேன். டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு சோகம், நான் வாஷிங் மிஷின் எடுக்கவே இல்லை. நான் பட்ஜெட் கொஞ்சம் இடிக்குது, அதனால எடுக்கல. இவர் கொஞ்சம் இருப்பா டெசிஷன் நான் எடுக்கிறேன், எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம்னு சொல்லிக்கிறாரு. நாளைக்கு இல்லை நாளைக்கா கூட்டு போகிறேன்னு சொல்லிக்கிறாரு. அது கடவுளுக்கு தாங்க தெரியும், கூட்டு போவாரா கூட்டு போக மாட்டாரான்னு சொல்லிட்டு. சரி நைட் ஆயிடுச்சு இல்லைங்களா, வயிறு கேட்குது, பசிக்குதுன்னு. அதனால சமைக்கணும் இல்லைங்களா, அதனால சப்பாத்திக்கு மாவு சூப்பராக பாருங்க, நல்லா சாஃப்டாக பசஞ்சு வச்சுட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. அப்போ தான் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வரும். கூட தொட்டுக்கிறதுக்கு தால் செஞ்சுட்டேன். பாருங்க, சுவையான தால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா அப்படியே சும்மா அருமையாக இருக்கும். இதுக்கப்புறம் சப்பாத்தி செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டோன்னாக்கா இன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.